55 ஆம்பிளிஃபையர் அசெம்பிள் பண்ணுறதுக்கு நிறைய மாடல் இருக்குது. 8 ஆம்ஸ் யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணலாம். ஸோ 8 ஆம்ஸ் போடுற அளவுக்கு நீங்கள் அடுத்து நம்ம முக்கியமான டிபார்ட்மெண்ட் தான் STK 4141. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐசி வந்து ON ஐசி, இந்த போர்டு தனியாக கிடைக்கும். இங்கே தான் நம்ம சால்ட்ரிங் அப்போ இந்த ஏரியா லைட்டாக அப்படி சுரண்டி விட்டுருங்க. ஏன் பண்ணா அப்போ தான் சால்ட்ரிங் 100K வால்யூம் கண்ட்ரோல், சிங்கிள் வால்யூம் கண்ட்ரோல், 3 கிரவுண்டு. ஸோ இதுவே டியூல் வால்யூம் கண்ட்ரோல், அடுத்து 2 கிரவுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 3 லைன் தான் தெரியும், கனெக்ஷன் பண்ணல சொல்கிறேன். அடுத்து 2வது இருக்கிறதுலாம் அவுட் புட்டு 7 வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேபினெட் பற்றி பார்க்கலாம். ஸோ கேபினெட் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. 55 ஆம்பிளிஃபையர் அசெம்பிள் பண்ணுறதுக்கு நிறைய மாடல் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்காங்க. ஓகே, கேபினெட்டில் ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சைடில் பார்க்கலாம் என்னென்ன தேவைப்படுன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணுற சுவிட்ச் ஒன்று தேவைப்படுது. ஸோ இந்தமாரி ஆன் ஆஃப் பண்ணுற சுவிட்ச் ஒன்று எடுத்துக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் ஒன்று தேவைப்படும். ஸோ அதுக்கான நாப்பு. அடுத்து வால்யூம் கண்ட்ரோல் ஒரு 7 தேவைப்படும். ஸோ அதுக்கான நாப்பு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஒரு 3 சுவிட்ச் தேவைப்படும். இந்த 3 சுவிட்ச் எந்த மாதிரி சரி பண்ணுறீங்க, 18 பின் சுவிட்சு ஒன்று எடுத்துக்காங்க. ஏன்னா 55 ஆம்பிளிஃபையருக்கு இது ரொம்ப முக்கியம். 18 பின் சுவிட்ச் ஒன்று எடுத்துக்காங்க. அடுத்து 6 பின் சுவிட்சு 2 எடுத்துக்காங்க. அடுத்து சுவிட்சு வேணும் 40. அடுத்து யூஎஸ்பி போர்டு. ஸோ இது வந்து ப்ளூடூத் போர்டு. ஸோ யூஎஸ்பியில் இது வீடியோ போர்டு இருக்குது. அடுத்து நம்ம பேக் சைடு என்னென்ன தேவைப்படனா, RC பின்னு 6 RC பின்னு 2 தேவைப்படுது. அடுத்து 12 வோல்ட் கூலிங் பேன் ஒன்று தேவைப்படுது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா அது கூலிங் பண்ணுங்க கிரில்லு. அடுத்து ஸ்பீக்கர் சாக்கெட் ஒரு 4 எடுத்துக்காங்க. அடுத்து ஃபியூஸ் ஹோல்டர். அடுத்து ஏசி மெயின்ஸ் கார்டு, ஏசி ஒயரு. ஓகே, இப்போது உள்ளே என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிரான்ஸ்ஃபார்மர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 24 வோல்ட் 5 ஆம்ஸு. ஸோ நீங்கள் 8 ஆம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், 5 ஆம்ஸே போதும். 8 ஆம்ஸ் யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணலாம். ஸோ 8 ஆம்ஸ் போடுற அளவுக்கு நீங்கள் ஆம்ப் ஹெவியாக பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் மாஸ்பெட்டே கூட யூஸ் பண்ணிக்காங்க. 24/024 5 ஆம்ஸு அண்டு 12/012 1.5 ஆம்ஸு. அடுத்து டிரான்ஸ்ஃபார்மருக்கு ஏசி டிசி மாற்றுறதுக்கு பவர் சப்ளை போர்டு அண்ட் கெப்பாசிட்டர் அண்ட் டையோடு எல்லாமே இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம அசம்பிள் பண்ணும்போது பார்க்கலாம். அடுத்து சப்பு வித் சரௌண்டிங் போர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கம்பெனியோட நம்ம யூஸ் பண்ணுறோம். இது நான் ஆல்ரெடி ஒரு 2-3 ஆம்பிளிஃபையர் அசெம்பிள் பண்ணிருக்கேன். ஸோ நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் இதுக்குமே இதையும் யூஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்து உதய கம்பெனியோடைய பேஸ்டபிள் போர்டு. அடுத்து 12 வோல்ட் ஸ்ரீ கம்பெனியோட கெய்னர் போர்டு, 6 சேனலுக்கான கெய்னரு. ஸோ இது நல்லா தான் இருக்குது 12 வோல்ட்டு. ஸோ நீங்கள் கெய்னர்லாம் பிரச்சனை இல்லை, எந்த இது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து நம்ம முக்கியமான டிபார்ட்மெண்ட் இது தான். ஸோ 6 சேனலுக்கான ஐசி போர்டு. ஓகே, STK 4141. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐசி வந்து ON ஐசி, மற்ற 2 ஐசி வந்து பார்த்தீங்கன்னா கொரியன் ஐசி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போர்டு தனியாக கிடைக்கும், ஐசி தனியாக கிடைக்கும், ஹீட்ஸிங் தனியாக கிடைக்கும். ஆனால் செப்பரேட்டாக தான் இருக்கும். ஸோ நாம் தான் அதுமாதிரி வாங்கி பிட் பண்ணிக்கணும். ஸோ இதை நான் ஆல்ரெடி ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் இப்படியே கட்டுறேன். ஓகே, இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் ஆம்ப் அசெம்பிள் பண்ணும்போது பார்க்கலாம். ஓகே, அடுத்து ஸ்க்ரூ நட்டு எல்லாமே இந்தமாதிரி ஒரு பாக்கெட்டாக கிடைக்கும். ஸோ இந்தமாரி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்தமாரி வாங்கிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் சில்லறையாக வாங்கினீங்களா, உங்களுக்கு எதாவது எவ்வளோ தேவைப்படுன்னு தெரியாது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபீஸ்க்குள்ளே தான் வரும். ஸோ இந்தமாரி ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்து 5 வோல்ட் ரெகுலேட்டரு. ஸோ இது எதுக்காகனா யூஎஸ்பி போர்டுக்கு நம்ம 5 வோல்ட் கொடுக்கணும். ஸோ அதுக்காக 5 வோல்ட் ரெகுலேட்டர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுவுமே நம்ம அசெம்பிள் பண்ணும்போது ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அடுத்து நமக்கு வேறு என்ன வேணும், இங்கே ஒரு LED தேவைப்படும். ஸோ அதை நான் இந்த வீடியோ காட்டல. ஸோ அதை நம்ம அசெம்பிள் பண்ணும்போது பார்க்கலாம். ஸோ
அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. 3 days later. ஆம்பிளிஃபையர் எடுத்த உடனே பொருளெல்லாம் எங்கெங்கே நீங்கள் ஃபிட் பண்ணணும், ட்ரான்ஸ்ஃபார்மர், ஐசி போர்டு, மற்ற போர்டெல்லாம் எங்கெங்கே ஃபிட் பண்ணணும் அதுமாரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இடம்லாம் ஹோல்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்தமாரி நீங்கள் அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் அசம்பிள் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ கேபினெட் கொஞ்சம் பெருசாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அதை வைக்கிறதுலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம அசம்பிள் பண்ணுற ஆம்பிளிஃபையர் சைஸு கேபினெட்டு பெருசு தான். பார்த்திங்கன்னா எவ்வளோ இடம்லாம் கேப் இருக்குது. ஸோ நான் இது ஏன் பெருசாக பண்ணுறேன்னா அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறது ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் பெருசு பண்ணுறேன். இதுக்கு ரொம்ப சின்ன கேபினெட் தான் கூட போதும். ஓகே, இது வந்து நான் ஆல்ரெடியே ஹோல்ஸ்லாம் போட்டேன். ஸோ என்ன இடத்துல வைக்கணும் அப்படின்றத ஃபிட் பண்ணி ஹோல்ஸ் போட்டேன். இந்தமாரி நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஹோல்ஸ் போட்டுருங்க என்ன இடத்துல ஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா நான் ஹோல்ஸ் போட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த புஷ்ஷு நான் கனெக்ட் பண்ணிட்டேன். அந்த ரப்பர் புஷ்ஷு நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா 100 வேலை பண்ணுறதுக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் போகும். ஸோ 4 மூலைக்கும் 4 ஒயர், ஒரே ஒரு ஒயர் 4 மூலைக்கும் போகும். ஸோ அது என்னென்னா பாட்டமில் ஜாயின் பண்ணுற புஷ்ஷில் லைட் செட் பண்ணிருக்குது. ஸோ ஒரு எல்இடி லைட்டு 4 புஷ்லேயும் 4 எல்இடி லைட்டு பிளிங்க் ஆகும். ஸோ அதுக்காக தான். ஸோ அது எந்தமாரி கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஸோ நீங்கள் இந்தமாரி ஒரு எல்இடி எடுத்துக்காங்க. ஸோ அதில் 1K ரெஜிஸ்டர் கனெக்ட் பண்ணிருங்க. ஸோ பாசிட்டிவ் சைடில் 1K ரெஜிஸ்டர், நெகட்டிவ் சைடு அப்படியே அந்த பார்த்தீங்களா இந்த புஷ்ஷுக்கு பக்கத்துலேயே புஷ்ஷு நட்டு போடுற இடத்துக்கு பக்கத்துலேயே ஹோல்ஸ் போட்டு எல்இடி அதில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ பாசிட்டிவ் சைடில் ஒரு 1K ரெஜிஸ்டர் கனெக்ட் பண்ணிருக்கு. அந்த நெகட்டிவ் பின்ன இந்த நட்லேயே நம்ம கனெக்ட் பண்ணி அப்படியே டைட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இந்த புஷ்ஷில் வந்து நம்ம செட் ஆன் பண்ணால் கலர் லைட் எரியும். இதே கான்செப்ட் தான் 4 மூலையிலையும். ஸோ இதை நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். அதாவது நாமில் பேர் ஆல்ரெடி ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்தாங்க பண்ண சொல்லி. ஒரு 50% நம்ம பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து வேணாம் எனக்கு ஒரு ஸ்டீரியோ ஆம்பிள் பேர் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் போட்டிங்க. ரெண்டாவது இந்த நாப்ஸ்லாம் நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்க, நாப்ஸ்லாம் ஃபிட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு இந்த லைட் ஃபிட்டிங் தேவை அப்படின்னா அதையும் இப்போயே பண்ணிடணும். நாப்ஸ் ஃபிட் பண்ணும்போது அதையும் பண்ணிட்டுருங்க. ஏன்னா லாஸ்ட்டெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், அதனால் இப்பயே பண்ணிடுங்க. ஒன்றும் இல்லை, நாப்ஸ் ஃபிட் பண்ணுற இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அதுக்குங்கிறதுல நீங்கள் அந்த எல்இடி போகிற அளவுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டு எல்இடி உள்ள சொருகி விட்ருங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா சுவிட்ச் இங்கே கனெக்ட் பண்ணணும். ஸோ இங்கே வந்து ஒரு 3 சுவிட்சு கனெக்ட் பண்ணணும். 6 பின் சுவிட்ச் 2 எடுத்துக்காங்க, 18 பின் சுவிட்ச் 1 எடுத்துக்காங்க. ஓகே, இங்கே சுவிட்சை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். புதுசாக ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு சால்ட்ரிங் நல்லா வைக்க தெரியும் அப்படிங்கிறப்போ இது தேவையில்லை. இங்கே தான் நம்ம சால்ட்ரிங் எப்போ இந்த ஏரியா லைட்டாக அப்படி சுரண்டி விட்டுருங்க, நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஏன் இப்படி பண்ணேன்னா அப்போ தான் சால்ட்ரிங் டக்குன்னு ஒட்டிக்கும், சால்ட்ரிங் நல்லாவும் ஒட்டும். இப்போ எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சிட்டுங்க. இதேமாரி இதே தேய்ச்சிடுங்க. சுவிட்சை ஃபிட் பண்ணுறதுக்கு ஸோ இந்தமாரி ஸ்க்ரூ நட் எடுத்துக்கோங்க. சரி, பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் ஸ்க்ரூ, அடுத்து பிரேஸு, ஒரு சுவிட்ச் ஃபிட் பண்ண 2 ஸ்க்ரூ, 2 நட்டு, 2 பிரேஸ் தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதீங்களா சுவிட்சுக்கு ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து என்ன பண்ணலான்னா ஃப்ரண்ட் பேனல் ஃபிட் பண்ணிடலாம். சும்மா ஃப்ரண்ட் பேனல் வச்சு 4 மூலைக்கும் 4 ஸ்க்ரூ போட்டால் போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா ஃப்ரண்ட் பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து இந்த ஆன் ஆஃப் சுவிட்சை கனெக்ட் பண்ணிடலாம். இந்த சுவிட்ச் வந்து சும்மா ப்ரெஸ் டைப் தான். ஸோ வச்சு நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா போதும் போய் லாக் ஆகிக்கும். அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. ஓகே, அடுத்து நம்ம ஃப்ரெண்டில் தான் வால்யூம் கண்ட்ரோல் ஃபிட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் ஃபிட் பண்ணிடலாம். வால்யூம் கண்ட்ரோல் ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி வால்யூம் கண்ட்ரோல் பற்றி சின்னதாக ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். ஸோ இது பார்த்தீங்களா சிங்கிள் வால்யூம் கண்ட்ரோல், 100K வால்யூம் கண்ட்ரோல், சிங்கிள் வால்யூம் கண்ட்ரோல். அதாவது இங்கே இன்புட் கொடுத்தா அடுத்து 2வது பின் அவுட்புட்டு, 3வது பின் கிரவுண்டு. ஸோ அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ இதுவே டியூல் வால்யூம் கண்ட்ரோல். ஸோ இது ஃபஸ்ட் ஒன்று, அடுத்து செகண்ட் ஒன்று. ஸோ அந்தமாரி டியூல் வால்யூம் கண்ட்ரோல் இதை வச்சு சிங்கிளாக இருக்கிறத டபுளாக மாற்றிட்டாங்க, டியூல் வால்யூம் கண்ட்ரோல். ஸோ இது ஃபஸ்ட் 2 இன்புட்டு, அடுத்து 2 அவுட்புட்டு, அடுத்து 2 கிரவுண்டு. ஸோ அந்தமாரி கணக்கு வச்சுக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதை மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் நம்ம சொல்லுவோம். இந்த டியூல் வால்யூம் கண்ட்ரோலையே 3 இதை நாம் டைரெக்டாக கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதான் மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல்னு சொல்கிறோம். சேம் அதே கான்செப்ட் தான். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே இன்புட்டு. பார்த்தீங்கன்னா 3 லைன் தான் தெரியும். ஸோ இதனால பிசிபிலாம் எக்ஸ்ட்ரா சர்க்யூட்டு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அது கனெக்ஷன் பண்ணக்கலாம் சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடியது எல்லாமே இன்புட்டு, அடுத்து 2வது இருக்கிறதெல்லாம் அவுட்புட்டு, 3வது இருக்கிறதெல்லாம் கிரவுண்டு. ஸோ அந்தமாதிரி எனக்கு வச்சுக்கணும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடியது மொத்தம் டியூல் வால்யூம் கண்ட்ரோல் மொத்தம் நம்ம 7 வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுவோம். ஸோ நமக்கு 7 தேவைப்படும். சிங்கிள் வால்யூம் கண்ட்ரோல் நம்ம எங்கேயும் யூஸ் பண்ண போகிறதில்ல, சும்மா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் காட்டினேன். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் ஃபிட் பண்ணிடலாம். வால்யூம் கண்ட்ரோல் பார்த்தீங்களா மேலே இருக்க மாதிரி வச்சு ஃபிட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அடுத்து இந்த வால்யூம் கண்ட்ரோலை நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இந்த பின் மாதிரி இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த வால்யூம் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இப்படி மேலே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு சால்ட்ரிங் ஏற்ற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக இப்படி வளைச்சி விட்ருங்க. ஸோ இப்படி வளைச்சி விட்டு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சால்ட்ரிங் ஈஸியாக இருக்கும். கையில் விளைக்காதீங்க, கண்டிப்பாக கட்டிங் பிளேட் வச்சு விளைக்காங்க, எல்லாம் கையை குத்திடும். ஸோ இது இப்படி வளைச்சிறது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பண்ணிக்கோங்க. ஸோ இது லைட்டாக இப்படி அந்த பின்னில் லைட்டாக நான் சொன்னிட்டோம் அதுமாதிரி சொரஞ்சி விட்டுருங்க. ஸோ இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சால்ட்ரிங் வைக்கிறது ஈஸியாக இருக்கும். அதாவது நீங்களாம் கண்டிப்பாக புதுசாக தான் இப்போ தான் பழகிட்டு இருப்பீங்க, அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி சால்ட்ரிங்லேயே பழகிட்டீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, அப்படியே வைக்கலாம்னு பிரச்சனை இல்லை. ஸோ புதுசாக வைக்கிறவங்களுக்கு இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சால்ட்ரிங் டக்குன்னு ஒட்டிடும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சால்ட்ரிங்கிறது வசதியாக இருக்கும். இந்தமாரி ஃபிட் பண்ணி இந்தமாரி மடிச்சு விட்டு ஸோ இதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. போய் கட் பண்ணிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதையும் வால்யூம் கண்ட்ரோல் எல்லாம் ஃபிட் பண்ணிச்சு. ஸோ வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே இந்தமாதிரி மேலே இருக்க மாதிரி ஃபிட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு ஃபிட் பண்ணதுக்கப்புறம் சால்ட்ரிங் கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் கழட்டிட்டு சால்ட்ரிங் வச்சு அப்போ ஒன்று ஃபிட் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கு நம்ம நாப்ஸ் மட்டும் பண்ணோம். ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, லாஸ்ட்டோட போட்டுக்கலாம். அடுத்து இந்த சுவிட்சுக்கு நாப்ஸ் போடணும். ஸோ அதை போட்டுடலாம்.
ஓகே, சுவிட்சு நம்ம இப்போ நாப் போட்டாச்சு. ஸோ நாப் போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் ஸ்டக் வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் 4 டைம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்களா அது சரியாயிரும். ஓகே, அடுத்து யூஎஸ்பி போர்டு ஃபிட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த யூஎஸ்பி போர்டு எப்படி கனெக்ஷன் பண்ணுறதுன்னு போகலாம். இங்கே பார்த்தீங்களா பவர் சப்ளை இன்புட்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா என்னென்ன விவோ மறைஞ்சிருச்சு. வோல்ட் அண்ட் கிரவுண்டு இந்த சைடு இருக்கிறது 5 வோல்ட்டு இந்த கிரவுண்டு. ஸோ அந்த மாதிரி கொடுத்துடணும். ஸோ அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஆடியோ அவுட்புட்டு. ஸோ இதுலேருந்து போகக்கூடிய ஆடியோ அவுட்புட்டு. ஸோ அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சில் இன்புட்டு. சப்போஸ் நீங்கள் இதுலேருந்து நீங்கள் ஆடியோ இன்புட் கொடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு ஆக்சில் மோடாக இதை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஆர்சி பின்னில் வரக்கூடிய ஸ்டீரியோவை இதில் நம்ம இன்புட்டாக கொடுத்து சரி நான் அவுட்புட்டாக எடுத்துக்கலாம். ஸோ நான் கனெக்ஷன் பண்ணுற டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, இந்த போர்டு இப்போ இதில் ஃபிட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வால்யூம் கண்ட்ரோல் நான் போடணும், அது லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஸோ அடுத்து இங்கே ஒரு எல்இடி ஃபிட் பண்ணோம். ஸோ அதுவும் லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். அப்படியே பேக் சைடு போயிடலாம். ஓகே, இங்கே 6 ஆர்சி சைடு 2 ஃபிட் பண்ணணும். அடுத்து ஃபேன் ஃபிட் பண்ணோம். அடுத்து ஸ்பீக்கர் சைடு ஒரு 4 ஃபிட் பண்ணோம். ஸோ இந்த ஏசி ஒயர் புஷ்ஷு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ இந்தமாரி நீங்கள் கம்பல்சரி போட்டுக்கோங்க. ஏன்னா ஏசி ஒயர் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அந்த ஆம்பு ஃபுல்லாக சர்க்யூட்டு ஷார்ட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு எல்லாமே ஃபிட் பண்ணிச்சு. ஸோ ஸ்பீக்கர் சாக்கெட்டு, ஃபியூஸு, ஃபேனு, ஸோ அடுத்து ஆர்சி பின் சாக்கெட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆன் ஆகுன்னு ஒரு பின்னு செட் பண்ணணும். ஸோ அதை நம்ம பண்ணல. அடுத்து ஃபேன் ஃபிட் பண்ணும்போது நிறைய பேருக்கு இதில் டவுட் இருக்குது. ஃபேனோட ஏர் உள்ளே வருமா இல்லை வெளியே போகுமா நிறைய பேருக்கு தெரில. ஸோ ஃபேனோட காற்று வந்து உள்ளே தான் வரும். ஸோ அது வந்து ஃபிட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எது உள்ளே வருது எது வெளியே வருதுன்னு தெரில அப்படின்னா நீங்கள் 9 வோல்ட் பேட்டரி எடுத்து முன்னாடியே செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பேட்டரி எடுத்து முன்னாடி செக் பண்ணி பாருங்கள் எந்த சைடு உள்ளே வருது எது வெளியே போகுதுன்னு. ஸோ அதுமாதிரி செக் பண்ணி அதுமாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெட்டிங் ஒர்க்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஸோ அடுத்து இனிமேல் ஒயரிங் பண்ண வேண்டியது தான். ஸோ நம்ம எங்கேருந்து ஒயரிங் பண்ணோம், எப்படி ஒயரிங் பண்ணோம், ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லித்தரேன்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லித்தரேன். ஸோ அதாவது ஃபைபர் ஆம்பிளிஃபையர் ஒயரிங் பண்ணுறது 2-3 மெத்தட் இருக்குது. ஸோ 2-3 மெத்தடில் ஒயரிங் பண்ணலாம். ஸோ அதை நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். எது ஈஸியான மெத்தடோ, எது நீங்கள் டக்குன்னு உங்களால் எது டக்குன்னு புரிஞ்சுக்க முடியுமோ அந்தமாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தர ட்ரை பண்ணுறேன். ஓகே, அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இதோட அந்த பாட்டு முடியுது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்து இது போல் வேறு என்ன வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.